நானே எதுக்கு என்ன குடியார பயலுக்கு கட்டி வைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு எங்க அண்ணி சொல்லுது, உங்க அண்ணன் மட்டும் ஒழுக்கமா சனிக்கிழமையான சாக்கடையில நாய் வைக்க ஈ வைக்க கடப்பாண்டியா அவன் 10 பேரை வச்சு நான் தூக்கிட்டு வீட்டுக்கு வரணும். நாங்க கட்டிக்கிட்டு வாழல, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியா போயிடுங்கிறாயா. இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு எங்க அண்ணி ரிஜெக்ட் பண்ணிருச்சு. ரெண்டாவதா ஒரு மாப்பிள்ள வந்தாரு. நானும் ஆசை ஆசையா அப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு எட்டி பார்த்தேன் பாருங்க. ஏமா அதெல்லாம் பண்ற? இதுங்க பொண்ணு பார்க்க வந்தா சும்மா இருக்குங்களா? எங்க பாட்டு பாடி காமி, எங்க டான்ஸ் ஆடி காமி. சரி நமக்கு தான் பாடவும் வரும் ஆடவும் வருவோமே, ஒரு ஆட்டத்தை ஆடி பாப்போம்னு எங்க அண்ணி சொல்லி கொடுத்தாங்க ஒரு பாட்டு. ராஜாவின் பார்வைதான் நானே எதுக்கு என்ன குடியார பயலுக்கு கட்டி வைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு எங்க அண்ணி சொல்லுது,